வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் SS மீடியாவின் சிறப்பு செய்திகள். பால் மற்றும் வாழைப்பழம் இரண்டையும் ஒன்றாக சாப்பிட்டால் உடலில் இந்த பிரச்சனையெல்லாம் வருமாம். இவை இரண்டையும் ஒன்றாக சாப்பிட்டால் ஜீரண பாதையின் செயல்பாட்டை குறைக்கும். பாலும் பழமும் என்ற சொல்லில் பழம் என்பது வாழைப்பழத்தையே அதிகமாக சொல்வார்கள். ஆனால் இந்த இரண்டும் ஒன்றாக கலந்தால் உடல் நலத்திற்கு கேடு தரும் என ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். அதாவது வாழைப்பழத்தையும் பாலையும் ஒன்றாக கலந்து சாப்பிடுவது வளர்சிதை மாற்றத்தில் பாதிப்பை உண்டாக்கும் என புதிய ஆய்வு தகவல் வெளியாகியுள்ளது. ஃபிட்னஸ் பிரியர்களும் ஆரோக்கியம் அடிப்படையில் பாலையும் வாழைப்பழத்தையும் தான் சாப்பிடுவார்கள். மேலும் தசைகள் வலுப்பெறவும் ஊட்டச்சத்து அதிகரிக்கவும் மருத்துவர்களும் பாலும் பழமும் தினமும் உட்கொள்ள சொல்வார்கள். இவை இரண்டிலும் கால்சியம், பொட்டாசியம், நார்ச்சத்து போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் அடங்கியுள்ளன. ஆனாலும் இந்த ஆய்வு தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவை இரண்டையும் ஒன்றாக சாப்பிட்டால் ஜீரண பாதையின் செயல்பாட்டை குறைக்குமாம். மேலும் ஆயுர்வேத புத்தகங்களிலும் இவை இரண்டையும் ஒன்றாக சாப்பிடுவது தவறான பொருத்தம் என்கிறது. அதாவது வாழைப்பழமும் பாலும் குளிர்ச்சியான உணவு. இவை இரண்டையும் ஒன்றாக கலக்கும்போது அவை ஜீரண செயல்பாட்டையே குளறுபடியாக்கின்றன. குறிப்பாக சைனஸ் பிரச்சனை, சுவாச பிரச்சனை கொண்டோருக்கு இந்த கலவை உணவை பரிந்துரைப்பது மிக மிக தவறு என்கின்றனர். அதேபோல் கர்ப்பிணிகளும் பாலும் வாழைப்பழத்தையும் ஜூஸாக அருந்தக்கூடாது. வேண்டுமென்றால் இரண்டையும் இடைவேளை விட்டு உண்பது தாய்க்கும் கருவுக்கும் நல்லது. இது குறித்து இன்டர்நேஷனல் கருத்தரித்தல் மையத்தில் மகப்பேறு மருத்துவராக இருக்கும் ரிதா பக்ஷி டைம்ஸ் பத்திரிகைக்கு அளித்துள்ள பேட்டியில் வாழைப்பழம் பால் இரண்டையும் ஒன்றாக சாப்பிடும்போது தேவையற்ற நச்சு அமிலங்களை வெளியிடுகின்றன. இதனால் அது அலர்ஜியாக மாறி தொற்று, வயிற்று கோளாறு, வாந்தி போன்றவை உண்டாகும். குறிப்பாக கர்ப்பிணிகள் இவ்வாறு உண்பதை தவிர்க்க வேண்டும். மேலும் இந்த கலவையானது சளி, இருமல், வாந்தி, வயிற்றுப்போக்கு, அலர்ஜி போன்ற உபாதைகளையும் உண்டாக்கும் என்று கூறியுள்ளார். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள SS மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர்